நம்ம கஸ்டமர் நிறைய பேர் சின்ன போட்டில் மீன் பிடிச்சிட்டு வரதை ஒரு வீடியோ போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ சின்ன போட்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரொம்ப நாள்லாம் கடலில் இருக்காது. ஒரு நாள் இல்லை 2 நாள் தான் கடலில் இருக்கும். அந்த சின்ன போட்டு போகும்போதே இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் செட்டப்பில் கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதாவது 1 இல்லை 2 ஃப்ரிட்ஜ் செட்டப்போட போகும். அது ஃபுல்லாக வந்து ஐஸ் க்யூபோடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பிடிச்சிட்டு வர மீனெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் சின்ன சின்ன வகை மீன்களும் இன்னொரு ஃப்ரிட்ஜில் பெரிய வகை மீன்களும் தனித்தனியாக பிரித்து போட்டுருவாங்க. கரைக்கு வந்தோடனே சின்ன சின்ன மீன்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கூடையில் எடுத்து கூடக்கூடிய ஏலம் விட்டுருவாங்க. பெரிய மீன்களை ஒரு மீனாக தனித்தனியாக எடுத்து ஏலத்தில் விடுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ரீசனபுளாக கிடைக்கும். மோஸ்ட்லி இவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா பெரிய போட்டை விட சின்ன போட்டில் வந்து மீன்கள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஞ்சிர மீன், காணாங்கெளுத்தி ரெண்டும் அதிகமாக வந்திருக்கு. ஒரு சில பர்லா மீன் வந்து கிடச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மீனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு சென்னையில் ஃபிஷ் டெலிவரி தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.